மாமா முட்டை எப்படி குஞ்சு பொரிக்குது? கோழி வந்து முட்டைக்கு சூட்டை கொடுக்கும். அந்த சூட்டில் தான் முட்டையில இருந்து குஞ்சு பொரிக்கும். ஓ, அப்ப சூட்டால தான் குஞ்சு பொரிக்குதா? சரி சரி. எப்ப வரான் பாரு எள்ளுருண்ட. ஏண்டி என்னாச்சு? அவள்கிட்ட என்னடா சொல்லி தொலைச்ச? கோழி முட்டைக்கு சூடு கொடுக்கும், அதனால குஞ்சு பொரிக்கணும்னு சொன்னேன். அதுக்கு என்ன இப்போ? அவ சூட்ட குடுக்குற லட்சணத்தை பாரு. இந்த